ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம ஒரு டெய்லர். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஷார்ட்ஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படி தான் பார்க்க போகிறோம். நான் அளவு துணி நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நீங்கள் அளவு துணி வச்சு ஈஸியாக மெஷர்மெண்ட்டை செக் பண்ணி நம்ம கட்டிங் போட்டுடலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் லுங்கி துணி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வீட்டில் தேவையில்லாத துணி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக வாங்கி நம்ம கட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லுங்கி துணி ஃபோல்டிங்கில் இருக்கிறதுனால நான் அப்படியே எடுத்து இன்னொரு ஃபோல்டிங் போட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீட் வாக்கில் எடுத்து ரெண்டாக ஃபோல்டு போட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக சுடிதார் பீஸ்லாம் எப்படி ஃபோல்டு பண்ணுவோமோ அதே மாதிரி மெத்தட் தான். கரெக்டாக சுருக்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈவனாக வச்சு ஃபோல்டிங் போட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் ஃபோல்டிங் போட்டுட்டேன். ஃபோல்டிங் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம சைடு ஃபோல்டிங் சைடும் ஆப்போசிட் சைடு கரை பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மேல் பக்கம் கரை பக்கம் இருக்கு. இந்த மாதிரி சுருக்கமாக இல்லாமல் கரெக்டாக ஈவனாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அளவு துணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ஷார்ட்ஸை உயரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். லென்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கீழே எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா. எலாஸ்டிக்கு கீழே இருந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். நீங்கள் எலாஸ்டிக்லேருந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு எப்படி தைப்போமோ அதே மாதிரி மெஷர்மெண்ட்டுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக தையலுக்காக விட்டுக்கோங்க. எலாஸ்டிக் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா 24.5 இன்ச்சு, தையலுக்காக கீழே மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு விட்டு மொத்தமாக நான் 25.5 இன்ச்சு நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். ஒரிஜினல் அளவு 24.5. கரெக்டாக கீழே வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே சுருக்கமாக இருக்கிறதுனால இந்த ஒயிட் கலர் கோட் இருக்குது பார்த்தீங்களா, மேலே அங்கேருந்து கீழே 24.5 + 1 இன்ச்சு மொத்தமாக 25.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு 24.5 இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். 1 இன்ச்சு தையலுக்கு இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் நம்ம கட்டிங் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா உயரத்தை மார்க் பண்ணியாச்சு. இப்போ ட்ராக்ஸோட கால் சுற்றளவு மார்க் பண்ண போகிறோம். ட்ராக்ஸோட கால் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 11 இன்ச் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி லூஸ் வேணுன்னா லூஸ் வச்சுக்கோங்க. நான் 11 இன்ச்சு விட்டுக்கிறேன். தையலுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட போகிறேன். உங்களுக்கு ட்ராக்ஸ் பனியன் கிளாத்தில் இருக்கும். நம்ம கட் பண்ண போகிறது காட்டன் கிளாத்து, அதனால கொஞ்சம் லூஸ் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கீழே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு நம்ம எக்ஸஸ் கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். நம்மளுக்கு தேவையான போர்ஷன் மட்டும் இருந்தால் போதும். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கட் பண்ணியாச்சு. கீழே இருக்க எக்ஸ்ட்ரா பீஸை நான் எடுத்து ஓரமாக வச்சிடுறேன். இப்போ இந்த போர்ஷன் மட்டும்தான் நம்மளுக்கு தேவையான போர்ஷன். இப்போ மேலே ஒரு 1 இன்ச்சுக்கு நம்ம துணி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இது நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் கட் பண்ணி இதையும் ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அந்த பிசுறு பக்கமும் கட் பண்ணியாச்சு. இப்போ சீட்டோட அகலம் பார்க்க போகிறோம். அளவு துணியில் இருக்கிற சீட்டோட அகலம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அளவு துணியில் இருக்க சீட்டோட அகலத்தை செக் பண்ணணும். எப்படி பார்க்கணுன்னா, ட்ராக்ஸோட கீழ் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்ஷனில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீட்டோட அகலம் கிடச்சிடும். இதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அளவு பார்த்தீங்கன்னா 14.5 இன்ச்சு இருக்குது. இந்த 14.5 இன்ச்சு ஃபோல்டிங் சைடில் இருந்து 14.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இப்போ சீட்டோட உயரம் பார்க்க போகிறோம். 14.5 இன்ச்சு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக எழுதியிருக்கேன். இப்போ சீட்டோட உயரம் எங்கேருந்து பார்க்கணுன்னு பாருங்கள். ட்ராக்ஸோட மேலே
எலாஸ்டிக் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, எலாஸ்டிக் கீழேருந்து ட்ராக்ஸோட உயரம் வந்து நோட் பண்ணுறேன். கரெக்டாக பாருங்கள், 14.5 இன்ச்சு. தையலுக்கு வந்து நான் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு 15.5 இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். சீட்டோட உயரம் 15.5 இன்ச்சு. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணது ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணதுலேருந்து உள்பக்கம் ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒரு கர்வ் போடணும். கீழே வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போடணும். இப்போ பாருங்கள், நான் உள்பக்கமாக 2 இன்ச்சுக்கு எடுக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நம்ம மார்க் பண்ண போர்ஷன்லேருந்து உள்பக்கம் 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கர்வ் போடணும். இப்போ ஸ்லீவ் போர்ஷனுக்குலாம் நம்ம ஒரு கர்வ் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்காக நான் அந்த 2 இன்ச்சு மார்க் பண்ண போர்ஷனுக்கு நேராக ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அங்கே வந்து ஒரு சின்னதாக வந்து கர்வ் போட போகிறேன். இந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு சீட் வந்து ஜாயிண்ட் வரும். இப்போ நம்ம மார்க் பண்ண போர்ஷன்லேருந்து கீழே கால் சுற்றளவு மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த போர்ஷன் வந்து இணைச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டாச்சு. இப்போ ஃபுல் மார்க்கிங் வந்து முடிஞ்சிடுச்சு. எலாஸ்டிக் போர்ஷனுக்கு பட்டி பீஸ் தான் நம்ம கட் பண்ணணும், அதுக்கப்புறம் பேக்கெட் கட் பண்ணணும். இப்போ நம்ம மார்க் பண்ண போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ண போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத் ரிமூவ் பண்ண பார்த்தீங்களா, அந்த போர்ஷன்லேருந்து பட்டிக்கும் பேக்கெட்டுக்கும் கட் பண்ண போகிறோம். இது வந்து ஃபோல்டிங்கில் இருக்குது. எலாஸ்டிக்கோட லென்த் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபோல்டிங்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து மெஷர் பண்ணி நம்ம ட்ராக்ஸ் கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அளவு வச்சு கட் பண்ணணும். நான் 1.5 இன்ச்சு வந்து உயரத்தில் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங்கில் இருக்குது. ஃபோல்டிங்கில் இல்லைன்னா நீங்கள் சிங்கிளாக வச்சு 1.5 இன்ச்சுனா 3 இன்ச்சுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட் பீஸாக எடுக்கணும். இப்போர்ஷன் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி. ஃபோல்டிங்கில் இருக்கிறதுனால நான் 1.5 இன்ச் எடுத்துருக்கேன். எலாஸ்டிக் தகுந்த மாதிரி நீங்கள் பட்டி பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எலாஸ்டிக் வச்சு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு தேவையான போர்ஷன் வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக நான் பட்டி பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி கட் பண்ண ஷார்ட்ஸ் போர்ஷனும் மேலே வந்து பெல்ட் போர்ஷனும் வச்சுருக்கேன். இப்போ பேக்கெட்டுக்காக நம்ம ஆல்ரெடி கட் பண்ண கிளாத்லேயே நம்மளுக்கு தேவையான போர்ஷனை வந்து கட் பண்ணிடலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட் வேணுமா பேக் பேக்கெட் வேணுமா அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கெட்லேயே நிறைய மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியோ அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்து அதை வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான போர்ஷன் ஃபுல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி நீங்கள் பேக்கெட் அட்டாச் பண்ணும்போது எந்த போர்ஷனில் வச்சு தைக்கிறோமோ அது மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து 2 போர்ஷன்லையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரைட் ஹேண்ட் சைடு 2 போர்ஷன்லையும் ஈவனாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எலாஸ்டிக் கட் பண்ண போகிறோம். எலாஸ்டிக் கட் பண்ணுறதுக்கு ஷார்ட்ஸில் இருக்க எலாஸ்டிக் போர்ஷனை வந்து மெஷர்மெண்ட்டாக எடுக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஃபோல்டிங்கில் தான் இருக்கிறதுனால நான் சிங்கிள் போர்ஷனை வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கேன். எலாஸ்டிக் வச்சுட்டு அதை 2ஆக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா எலாஸ்டிக் விட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம 2 போர்ஷனும் 2 முனையை வந்து ஜாயின் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா விட்ட போர்ஷன் வந்து போயிடும். இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஷார்ட்ஸ் தைக்கிறதுக்கு தேவையான எல்லா கிளாத்துமே வந்து ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் எப்படி வந்து ஈஸியாக ஷார்ட்ஸ் கட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.